எவ்வளோ நாள் தான் நம்ம இப்படி சந்திக்கிறது? உன்னை தொட்டு பேசக்கூட முடியல. எனக்கு இது வெறுத்துருச்சு. ராஜா போகாத. நான் உன்னை எவ்வளோ காதலிக்கிறேன்னு உனக்கே தெரியும். நீ என்னை காதலிக்கிறது உண்மைனா நான் சொல்கிற மாதிரி செய். நான் சொல்கிறத கவனமாக கேளு. அழுகை நிப்பாற்றி. என்னையே என்னால் பார்க்க முடியல, இதில் உன்னையும் உன் குழந்தைய எப்படி பார்க்குறது? ஏன் குழந்தையா? இது உன் குழந்தை இல்லையா?